5000 பில் வேல்யூக்கு ஒரு சில்வர் காயின் ஒன்று ஃப்ரீயா கொடுங்க. 50000 பில் வேல்யூ 5500 ஒருத்தப்ல எக்ஸ்போ ஒன்று ஃப்ரீயா கொடுங்க. ஆமாங்க, நம்ம கும்பகோணம் கிரியாஸ்ல விநாயகர் சதுர்த்தி ஆஃபரா 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா சில்வர் காயின் ஃப்ரீயாவும், 50000க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா 5490 ரூபாய் வர்த்துள்ள பிலிப்ஸ் எக்ஸ்போ ஸ்பீக்கர் ஃப்ரீயாவும், 1 லாக்குக்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா 16000 ரூபாய் வர்த்துள்ள வேக்யூம் ஃப்ரீயாவும் தராங்க. அது மட்டும் இல்லாம டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி, மிக்ஸி, மொபைல், லேப்டாப்னு எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் இருக்கு. இது போக செலக்டட் பிராண்டட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் EMI ஃப்ரீயாவும், கிரெடிட் கார்டுல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அப் டு 20% கேஷ்பேக், HDFC பேங்க் ஹோல்டர்ஸ்க்கு 10% கேஷ்பேக் ஆஃபர்னு இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 27ல இருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் மட்டும்தான். சோ மறக்காம கும்பகோணம் கிரியாஸை விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை அள்ளிட்டு போங்க.